வாழ்க வளமுடன். பாலாவின் இனிய காலை வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த பாலா திருப்பூர் பாலா திரிபுர சுந்தரியோட பீடத்தில் 30வது நாள் மண்டல பூஜையுடைய பூஜை முறை. எதுக்கு நான் இதை உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த பூஜையை முடிச்சுட்டு அமைதியாக கொஞ்ச நேரம் அந்த அம்மா முன்னாடி உட்காரும்போது மிகப்பெரிய அமைதியான முறையில் அமைதியை தரக்கூடியதா இந்த பாலா திரிபுர சுந்தரியோடைய அந்த தெய்வம். நம்மளுக்கு ஒரு தற்காலிக அமைதின்னு சொல்கிறது இல்லை, இது அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே போனோம் அப்படின்னாக்கா நிரந்தரமான அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. காரணம், இந்த பாலா திரிபுர சுந்தரியோடைய வழிபாட்டை தொடர்ந்தோம் அப்படின்னா அவங்களுடைய மூல மந்திரங்களை காயத்ரியை திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது மிகப்பெரிய நன்மை ஏற்படுது. என்னன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த பதட்டமான நிலைமையில் அமைதி ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போது மூலாதார சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குண்டலி சக்தி ஆக்டிவேட் ஆகுது. அது ஆக்டிவேட் ஆகும்போது தன்னால் நம்முடைய மனம் அமைதி அடையுது. எதுக்காக தேடுறோம், எதுக்காக இவ்வளவு அவசரப்படுறோம், எதுக்காக மனம் இவ்வளவு படபடப்பாக இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக இந்த பாலா முன்னாடி உட்காரும்போது நம்மளுக்கு கிடைக்குது. முக்கியமாக எனக்கு கிடைக்குது. பலர் இன்றைக்கி வந்துட்டு போகிறாங்க. இதில் அமைதியான முறையில் கொஞ்சம் அமைதி இல்லாதவங்க, கொஞ்சம் படபடப்பாக இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு ஒரு 1/4 மணி நேரம் இல்லை ஒரு 10 நிமிஷம் அமர்ந்தாவே நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்குதா சொல்கிறாங்க. நான் தைரியமாக சொல்லுவேன், எனக்கு கிடைச்சக்கூடிய முழு பலன். வாழ்க வளமுடன். பாலாவுடைய அருள் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் கிடைக்க இறையாற்றலை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன்.